சிக்கன் 65 பொடி போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். காரத்திற்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். எலுமிச்சைப்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சூப்பில் நறுக்கி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கழுவி வெட்டி வச்ச ஈரலை சேர்த்துக்கலாம். கலந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச பிறகு எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ எண்ணெயில் எடுத்து பொரிச்சிக்கலாம். எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ எடுத்துக்கலாம். ஈரல் 65 ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.